நான் ஒரு ஏழைங்க. சவுதிக்கு உழைக்க வரேன்னு சொல்லி உழைக்க வந்தேன். 2 வருஷம் 9 மாதம் முடிஞ்சிச்சு. என்னை இன்னும் நாட்டுக்கு அனுப்பாம பாரு. ரூமுக்குள்ள போட்டு பூட்டி வச்சு என்ன கொடுமை செய்யறாங்க. சாப்பாடு இல்லை, என்ன அடிச்சு அநியாயம் பண்றாங்க. இன்னும் 1 வருஷம் கூட இருக்கிறது நான் இருக்கலான்னு சொன்ன கொடுமைக்காக எனக்கு இப்படி சித்துறா. எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. இந்த வீடியோ எங்கெங்கெல்லாம் தெரிவிக்கணுமோ எல்லா இடத்துக்கும் தெரிவிச்சு எப்படியாவது என்னை காப்பாத்துங்க. என்னை கொல்லுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. எனக்கு இந்த பொண்ணு தெரியாம நான் வச்சிருந்தா வீடியோ எடுத்து நான் போடுறேன். மனுஷனுக்கு மனுஷன் தான் உதவி போடணும். அவன் அனுப்புறேன்னு சொல்லி அனுப்ப மாட்டேங்கிறான். பீரோல எல்லாம் சொல்லி பெரிய பெரிய ஆக்கள்கிட்ட சொல்லி எப்படியாவது என்னை காப்பாத்துங்க. உங்களுக்கு கோடி நன்மை கிடைக்கும், கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த மாதிரி எத்தனையோ பெண்கள் கஷ்டப்படுறாங்க. இன்னையோட 8 நாள் இந்த ரூமுக்குள்ள போட்டு பூட்டி வச்சு போலீஸுக்கு அங்கங்க இழுக்க அடிச்சு என்னை கஷ்டப்படுத்துறான். அவன் சொல்றதை கேட்காட்டி போனா என்னை கொல்லுவேன் மிரட்டுறான். இல்லாட்டி வீடு மாத்துவேன்னு சொல்லி மிரட்டுறான். உங்களை கும்பிட்டு கேட்குறேன், இதை பார்க்குறவங்க நிறைய ஷேர் பண்ணுங்க. சவுதியில் நடக்கிற கொடுமைகளை எல்லாத்துக்கும் தெரிவிச்சு என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. என் பிள்ளை 2 நான் பார்க்கணும், என் பிள்ளைகளோட நான் பேசணும். நான் எந்த தப்புமே பண்ணாம நான் தண்டனை அனுபவிச்சுட்டு